ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நீதூஸ் கிச்சன். இன்னைக்கு நம்ம சேனலில் குழந்தைகளுக்கு சளி, காய்ச்சல், இருமல் போக்குறதுக்கு கற்பூரவள்ளி கஷாயம் எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். கற்பூரவள்ளி இலை 10, வெத்தலை 4, நச்சீரகம், மிளகு, திப்பிலி, ஒரு இடிகளில் எல்லாத்தையும் இடித்து எடுத்துக்குவோம். முதல்ல நச்சீரகம், 10 மிளகு, திப்பிலி எல்லாத்தையும் போட்டு நம்ம இடிச்சு எடுத்துக்குவோம். இதை நல்லா இடிச்சாச்சு. இப்போ ஓமவல்லியும் சேர்த்து நல்லா இடிச்சு எடுத்துக்குவோம். இன்னும் காட்டமாக வேணும்னா எலுமிச்சையும் இஞ்சியும் சேர்த்தா பெரியவங்களும் சாப்பிடலாம். நல்லா இடிச்சாச்சு. இதை ஒரு பவுலில் மாற்றிடுவோம். ஒரு பேனில் நம்ம அரைச்சி வச்சுருக்கதை இதில் சேர்த்துக்குவோம். இதோட 4 வெத்தலையும் நல்லா பிச்சு போட்டுருவோம். வெத்தலையை அரைக்க வேணாம், குழந்தைகளுக்கு ரொம்ப கசப்பாக இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி 2 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கட்டும். 5 நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் வச்சுருங்க. இது நல்லா கொதிச்சு நிறம் மாறி வத்தி வரும். வாரத்தில் ஒரு நாள் சாப்பிட்டிங்கன்னா சளி, இருமலை கட்டுப்படுத்தும். உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். உணவே மருந்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஓமவல்லியை கஷாயம், ரசம், பஜ்ஜி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதோட சாரெலாம் நல்லா இறங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை ஒரு பவுலில் நம்ம வடிகட்டிக்குவோம். கற்பூரவள்ளி கஷாயம் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.